ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஃபுட் இஸ் லவர் 2020. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெங்காய சமோசா. இந்த சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு வெங்காய சமோசா செய்ய என்ன வேணும் பார்த்தலாங்க. 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கேன். உப்பு வந்து தேவையான அளவுக்கு, எண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாங்க. தண்ணி தேவையான அளவுக்கு வேணும். இது வந்து சமோசா ஷீட் செய்கிறதுக்கு இதெல்லாம் வேணும். அடுத்து உள்ளே வைக்கிறதுக்கு ஃபில்லிங் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயத்தை வச்சு இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம சட்னிக்கெல்லாம் வதக்கிறதுக்கு வந்துட்டு கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். அது போக வந்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் வந்துட்டு மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் வந்துட்டு சாட் மசாலா, 1/4 ஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் வந்துட்டு சீரகத்தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்தை பொறுத்து மிளகாய்த்தூள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து கருவேப்பிலை வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. உப்பு வந்து தேவையான அளவுக்கு வேணும். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்கோள்ள கோதுமை மாவை அதை சேர்த்திக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் வந்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சிக்கலாங்க. நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சுங்க. இது ஒரு 10 நிமிஷம் இருக்கணும். இப்போ 10 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டையாக இது உருட்டிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாங்க. இப்போ ஒரு 6 உருண்டை வந்துருக்குங்க. நம்ம வந்து இதை வந்து சப்பாத்தி தேய்க்கிற மாதிரியே தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவு கொஞ்சம் தூவி நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா வந்து லேசாக தேய்ச்சிக்கணும். இந்த மாதிரி எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம லேசாக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ லேசாக இருக்குன்னு. இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி தேய்ச்சாச்சுங்க. இதை வந்து நம்ம வந்து சுட்டு எடுக்கணும். இது வந்து சப்பாத்தி மாதிரி சுட தேவையில்லை. கல் வந்து ரொம்ப லைட்டாக சூடாக இருக்கும்போது நம்ம ஒரு 5 செகண்ட் இல்லை 10 செகண்ட் வந்துட்டு நம்ம வந்துட்டு 2 பக்கம் சுட்டு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு வெள்ளை கலர் டாட்ஸ் மாதிரி வர ஆரம்பிக்குங்க. அந்த மாதிரி ஒரு 10 செகண்ட் தான் ஆகும். 2 பக்கம் அதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், வெள்ளை கலர் டாட்ஸ் மாதிரி வர ஆரம்பிக்குதுல. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துடலாங்க. இப்போ எல்லாத்தையுமே அதே மாதிரி சுட்டு எடுத்தாச்சுங்க. நம்ம இப்போ வந்து இதை கட் பண்ணிடலாம். இதை வந்து நான் வந்துட்டு ஓரலாக வந்து கட் பண்ணலைங்க. ஏன்னா வந்துட்டு மாவு வேஸ்ட் ஆகுங்கிறதுக்காக நான் இதை வந்து இப்படியே கட் பண்ணிக்கிறேன். சில பேர் வந்து ஓரலாக கட் பண்ணி கரெக்டாக வந்துட்டு அந்த ஸ்கொயர் ஷேப், ரெக்டாங்கிள் ஷேப் வர மாதிரி கட் பண்ணுவாங்க. நான் வந்துட்டு இதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதனால் வந்து ஷேப்பெல்லாம் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் வராதுங்க. நம்ம மடிக்கிறதுல தான் இருக்குது. நம்ம இதே மாதிரியே எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சமோசா ஷீட் பாருங்கள் இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ வந்து ஃபில்லிங் ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம் எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி வச்சு இந்த வெங்காயம் இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்திக்கிறேன். மசாலாலாம் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நம்மளோட ஃபில்லிங் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து குக் பண்ண தேவையில்லைங்க. ஏன்னா வந்து நம்ம எண்ணெயில் தான் பொரிக்க போகிறோம். அதுலேயே வந்து நல்லா குக் ஆகிடும். இப்போ இது இருக்கட்டும். நம்ம இது எப்படி மடிக்கிறதுன்னு பார்க்கலாம். கோதுமை மாவு வந்து கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு வந்துட்டு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி திக் பேஸ்ட்டாக கலந்துக்கலாங்க. இது வந்து ஒட்டுறதுக்காக. இப்போ நம்ம இப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஷீட் எடுத்துக்கலாம். ஷீட் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைட் பக்கமாக மடிக்கணுங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்துட்டு ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்கெட் மாதிரி ஆகிடும். இதுக்குள்ளே வந்து நம்ம ஃபில்லிங்கை வந்துட்டு வச்சுக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு பிடிக்கும். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இது சைட் இருக்குல்ல, அதில் வந்து நம்ம இந்த பேஸ்ட் தடவிக்கலாம். தடவிட்டு இதையும் நல்லா மடிச்சு விட்டுக்கலாங்க. பார்த்தீங்களா, இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம இது பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து சென்டர் பீஸு. நான் வந்து சைட் பீஸும் ஒன்று மடித்து காமிக்கிறேன். இது பாருங்கள், சைடில் கட் பண்ணோம்ல, இங்கே வந்து ஷேப்லெஸ்ஸாக இருக்கும்னு நம்ம ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க.
இது வந்து லெஃப்ட் சைட் பார்த்த மாதிரி வரும் நம்ம கட் பண்ண ஏரியா. நம்மளும் அதே மாதிரியே நம்ம முன்னாடி சொன்ன மாதிரியே இதை மடிச்சுக்கலாங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி மடிச்சுட்டு இதுக்குள்ளே வந்து நம்ம ஃபில்லிங் வச்சுக்கலாம். ஃபில்லிங் வச்சுட்டு இங்கே வந்து நம்ம பேஸ்ட் போட்டுக்கலாம். பேஸ்ட் போட்டு எப்போ போல நம்ம மடிக்க வேண்டியது தான். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் மடிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ சமோசா எல்லாத்தையுமே நம்ம பேக் பண்ணியாச்சுங்க. இப்போ இதில் பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். எண்ணெய் வந்து காய வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப சூடாகணும்னு இல்லை, நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தாங்க நம்ம வந்து பொரிச்சு எடுக்கணும். கொஞ்சம் மீடியம் ஹீட்டாக இருக்கும் போதே நம்ம வந்து இது உள்ளே போட்டுக்கலாம். இது லைட்டாக ஹீட்டாக இருக்கும் போதே நம்ம வந்துட்டு இந்த மாதிரி மடிச்சு வச்சுருக்கோம்ல இந்த சமோசாவை இதுக்குள்ளே போட்டுக்கலாங்க. இது ஒரு நிமிஷம் வெந்ததும் நம்ம வந்து திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வந்துட்டு பொரிச்சு எடுத்துக்கணுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான சமோசா ரெடி ஆகிடுச்சு. வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ள நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தட் நாங்கள் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களை வந்து சேரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸ்டே டியூன்.